ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஸ்மிதாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கதம்பம் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு கேரட்டு, பீன்ஸ், கோஸ் 3 சம அளவு எடுத்துருக்கோம். ஒவ்வொரு கப் எடுத்துருக்கோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, ஸோ அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் இல்லைன்னா அரை வெங்காயம் நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். ஸோ ஆஃப் பாயில் வெங்காயம் ஆனதுக்கப்புறம் 3 சம அளவு எடுத்துக்கிறோம். கேரட்டு, பீன்ஸு, கோஸு 3 சம அளவு எடுத்து போட்டிருக்கிறோம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் லேஸாக தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சாலே போதும். உங்களுக்கு நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸோ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஸோ காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா இதுலேருந்து கம்மி பண்ணிக்கலாம் உங்களுக்கு காரமை. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டிருக்கேன். நல்லா கழுவி போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஸோ பொடி பொடியாக அரிஞ்சிங்கன்னா அந்த 1/2 டம்ளர் தண்ணியே போதும். கொஞ்சம் பெருசாக அரிஞ்சிக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தொளிச்சே வேக வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து கிடச்சிருச்சு பாருங்கள். ஸோ அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ போடுறேன். நீங்கள் கொஞ்சமாகவும் போட்டுக்கலாம், அதிகமாகவும் போடலாம். நான் தேங்காய் பூ போடுவேன் அதிகமாக. ஓகேங்களா? அதனால் நான் என்னோடய ஸ்டைலில் தேங்காய் பூ அதிகமாக போட்டு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். சரி, நீங்கள் கொஞ்சமாக போடுறதுனா கூட போட்டுக்கலாம். ஸோ கதம்பம் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சர்விங்காக எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி வச்சுருக்கேன். ஸோ சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாவ் அ ஹாப்பி டே.